ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் விஜி குக்கிங் அண்ட் ரங்கோலி. மணத்துக்கண் மாச்சிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப்பிற. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப வித்தியாசமான அதே நேரத்துல ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். பனங்கிழங்கு பால். இந்த பனங்கிழங்கு பால்ல நம்ம சுக்கு, மிளகு, திப்பிலி, இன்னும் சில மருத்துவ பொருட்கள்லாம் நம்ம சேர்த்து போட்டு செய்ய போறோம். இருமல் சளி இருக்கிறவங்களுக்கு இந்த பாலை நீங்க தொடர்ந்து 2 நாள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா கோல்டு சரியாயிருங்க. முக்கியமா குழந்தைங்களுக்கு சீக்கிரமாவே சரியாயிரும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு 5 பனங்கிழங்குல தோல் நீக்கி நார்லாம் எடுத்து வச்சிருக்கேங்க. நம்ம சேனல்ல ஆல்ரெடி நான் பனங்கிழங்கு ரெசிபிஸ் போட்டிருக்கேன். அதுல பனங்கிழங்கு எப்படி வேக வைக்கணும், தோல்லாம் எடுக்கணும்ட்டு டீட்டெயிலா சொல்லியிருக்கேங்க. நீங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் இன்னைக்கு 5 பனங்கிழங்கு குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதே அளவுக்கு தேங்காய் எடுத்து இருக்கேன். அப்புறமா இந்த கப்பில் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. அப்புறமா முந்திரி பருப்பு ஒரு 8லேருந்து 10 எடுத்திருக்கேன். அப்புறம் பாதாம், அப்புறம் 2 ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் தேவைப்படும், அதை வச்சுக்கோங்க. அப்புறமா இந்த வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்த்துருந்தா இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும், ரொம்ப வாசமாகவும் இருக்கும். நான் இன்னைக்கு வெல்லம் சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நம்ம இந்த தேங்காவையும் பனங்கிழங்கையும் சேர்த்து நல்லா அரைச்சி அதுலேருந்து பால் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 3லேருந்து 4 டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பால் எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு மொத்தம் ஒரு 5 டம்ளர் அளவுக்கு பால் தேவைப்படும். நான் முதல்ல ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். நம்ம தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி நீங்கள் நல்லா பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் 4வது வாட்டி தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதை வடிகட்டிடலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நம்ம பனங்கிழங்கு தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. அப்புறமா நான் வெல்லமும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி வச்சுருக்கேங்க. இது வெல்லமும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரியும் பாதாமும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த முந்திரி பாதாமும் நல்லா பொன்னிறம் ஆனதும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இதில் உள்ள திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயில் அந்த நெய்யோடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பனங்கிழங்கு தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துல இது கெட்டியாக ஆரம்பிச்சிடும், நல்லா திக்காயிரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிடும். இப்போ பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போட்டதை விட இது கொஞ்சம் திக்காகவே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம செய்த பால் நல்லா திக்காயிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லம் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. சீக்கிரமாகவே இது திக்காகி அப்புறம் அடி பிடிச்சிடும். அதனால் நீங்கள் மீடியமில் வச்சே கலந்து விட்டுட்டே இருங்க. நான் இன்னைக்கு வெல்லம் கம்மியாக தாங்க சேர்த்துருக்கேன். இனிப்பு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், மீடியமாக தான் சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பம் தாங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் நிறையவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் வெல்லம் கருப்பட்டி பதிலாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லா வெல்லமும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா கொதி வரட்டும். இடையில நம்ம இந்த டிஷ்க்கு தேவையான முக்கியமான பொருளை பார்த்துடலாம். நான் இன்னைக்கு ஒரு சின்ன துண்டு சுக்கு எடுத்திருக்கேங்க. இது நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ரொம்பவே கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு 3 திப்பிலி எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஒரு 7லேருந்து 8 மிளகு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அம்மியில் வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடர் ஆக்கிட்டாதீங்க, அப்புறம் கசந்து போயிடும். பால் நல்லா கசந்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் 1-2 அடித்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம கடைசியாக தாங்க சேர்க்க போகிறோம், அதனால தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பனங்கிழங்கு தேங்காய் பால் நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இடித்து வச்சுருக்கிற சுக்கு, மிளகு, திப்பிலி பொடியை சேர்த்துக்கலாம்.
அடுத்ததான் நம்ம வறுத்து வச்சுக்கிற முந்திரி பாதாம் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சுக்கு மிளகு திப்பிலி பொடியை சேர்த்ததும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் கொதிக்க விடுங்க. போதும், ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. நல்லா கொதி வந்தப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஆரோக்கியமான பனங்கிழங்கு பால் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு இதை அடிக்கடி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சத்தானதாக இருக்கும். இது நம்ம பாயசம் மாதிரி செஞ்சுருக்கோம், அதனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் நலமுடன் இருக்க இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.